ஷேஷுஸ் கிராஃப்ட் பார்த்துருக்க எல்லாருக்குமே ஹாய். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி வீட்டிலே சூப்பராக ஸ்லைம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு பவுல் அப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இது கூட நான் வந்து 2 ஸ்பூன்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் இது கூட 2 ஸ்பூன் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஃபெவிகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் அந்த ஸ்பூனில் ஊற்றலை, நான் அப்படியே டேரெக்டாகவே அது கூட வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஃபெவிகமும் நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட வந்து கலர் சேர்க்கணும் அப்படின்னா கலர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே கூட விடலாம். இப்போ நான் வந்து எல்லோ கலர் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இது கூட வந்து எல்லோ கலர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து போராக்ஸ் அப்புறம் வாட்டர் வந்து கலந்து தனியாக ஒரு டப்பியில் வச்சுருக்கேன். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப்பாக நம்ம வந்து விட்டு நல்லா ஸ்பூன் யூஸ் பண்ணி அந்த ஸ்லைமில் சேர்த்து கலக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்துட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன், அதனால் ஸ்லைம் வந்து பாத்திரத்தை விட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஹேண்ட்ஸ் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு. அதோடய சவுண்டு பாருங்களேன், ஒரிஜினல் ஸ்லைம் மாதிரியே இருந்துச்சு. நீங்களும் அதை கேட்டுட்டு வாங்க. நீங்கள் அந்த சவுண்டு கேட்டிருப்பீங்க, அது நிஜமாலே சூப்பராக இருந்துச்சு. சரி, இந்த ஸ்லைமில் வந்து பபுள் வருதான்னு நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். பபுள்ஸும் நல்லா வந்துச்சு. ஃபஸ்ட்டு 2 வாட்டி ட்ரை பண்ணும்போது சரியாக வரல, ஆனால் செகண்ட் வாட்டி நல்லா வந்துச்சு. அதே மாதிரி இந்த ஸ்லைம் லைட்டாக பவுன்ஸ் வேறு ஆச்சு, நல்லா இருந்துச்சு அது எடுக்கும்போதே. அது மட்டும் இல்லாமல் இது செம்ம ஸ்ட்ரெச்சியான ஒரு ஸ்லைம், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படி போடும்போது குட்டி குட்டியாக பபுள்ஸ் வந்து இருக்குது. நல்லா இருந்துச்சு இந்த ஸ்லைம் நிஜமாலே. கண்டிப்பாக எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்ல ஒரு பபுள்ஸ் வந்து வருதுன்ட்டு. நல்லா இருக்குல்ல, இது பார்க்கறதுக்கே சூப்பராக வந்து பபுள்ஸ்லாம் வந்துச்சு. நிஜமாலே நல்லா இருந்துச்சு. இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அடுத்து என்ன வீடியோ பண்ணணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். பாய், see you in the next video.